நீ என்ன வெட்டுகிறாய்? நான் வெள்ளரிக்காய் வெட்டுகிறேன். ஒரு வெள்ளரிக்காய் என்றா அல்லது வெள்ளரிக்காய் என்றா? ஓ, ஒரு வெள்ளரிக்காய். மிகவும் நல்லது. அதை துண்டுகளாக வெட்டுகிறாயா அல்லது சதுர துண்டுகளாக வெட்டுகிறாயா? துண்டுகளாக. மிகச்சரி. அந்த வெள்ளரிக்காயை வைத்து என்ன செய்யப் போகிறாய்? நான் ஒரு சலாட் செய்ய போகிறேன். ஓ, அது சுவையாக இருக்கும் போல. நீ இன்னும் காய்கறிகள் சேர்க்கப் போகிறாயா? ஆமாம், நான் எக் பிளான்ட் சேர்க்க போகிறேன். அதை எப்படி சொல்வது? கத்தரிக்காய் என்று சொல்வார்கள். கத்தரிக்காய்.